ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு சவுத் இந்தியன் லைஃப் ஸ்டைல் அண்ட் குக்கிங். நம்ம சேனலில் 30 வகையான குழம்பு ரெசிப்பியில் இன்றைக்கி 10வது என்ன குழம்புனா எக் கறி மசாலா தான். வாங்க எப்படி செய்யலாம் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுறங்க. நம்மளோட மற்ற குழம்பு ரெசிபிஸ் கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் போட்டிருக்கேன், தேவைப்பட்டால் பார்த்துக்கோங்க. கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் சூடு பண்ணியிருக்கேன். எண்ணெய் காஞ்ச பிறகு வேக வச்சுருக்க 2 முட்டையை சேர்த்து வதக்கிக்கலாம். இது கூட 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கிறேன். மஞ்சத்தூள் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இப்போ முட்டை நல்லா வறுபட்டுடுச்சு. இப்போ எடுத்துடலாம். இதே எண்ணெயில் 1/2 ஸ்பூன் கடுகு உளுத்தம் பருப்பு சேர்த்துக்கிறேன். அரை ஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கிறேன். இது ரெண்டும் நல்லா பொரிஞ்ச பிறகு இப்போ கட் பண்ணி வச்சுருக்க 2 பெரிய வெங்காயத்தை இதோடு சேர்த்துடுறேன். இது கூடவே 4 பச்சை மிளகா, கொஞ்சோண்டு கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா வறுத்துக்கலாம். வெங்காயம் கலர் சேஞ்ச் ஆகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கலாம். இப்போ நல்லா வதங்கி வந்திருக்கு. இது கூட 1 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கிறேன். இஞ்சி பூண்டோட பச்சை ஸ்மெல் போகிற வரைக்கும் வதக்கிக்கலாம். இப்போ கட் பண்ணி வச்சுருக்க 4 தக்காளி இது கூட சேர்த்துட்றேன். இப்போ எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். தக்காளி நல்லா வதங்கி வரட்டும், அது வரைக்கும் மிக்ஸ் பண்ணிக்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா தக்காளி நல்லா வதங்கி வந்திருக்கு. இப்போ காரத்துக்கு தேவையான மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேன். நான் 5 ஸ்பூன் குழம்பு மிளகாத்தூள் சேர்த்துருக்கேன். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது கூடவே 1 ஸ்பூன் கரம் மசாலா சேர்த்துக்கிறேன். இப்போ பச்சை ஸ்மெல் போகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கலாம். உங்களுக்கு காரத்துக்கு ஏற்ற மாதிரி அதிகமாக கம்மியாகவும் நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இது நல்லா கொதித்து வரட்டும். இப்போ பார்த்திங்கன்னா குழம்பு நல்லா கொதித்து வந்திருக்கு. பச்சை ஸ்மெல்லாம் போயிடுச்சு. இப்போ நம்ம வறுத்து வச்சுருக்க 2 முட்டையை இதோடு சேர்த்துடலாம். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். முட்டையோடு சேர்த்து ஒரு 4லேருந்து 5 நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். அப்போ தான் நம்ம போட்டிருக்க இந்த மசாலாலாம் முட்டைக்குள்ளே நல்லா இறங்கும். நான் பார்த்திங்கன்னா முட்டையை கீரி சேர்த்துருக்கேன். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இந்த எக் கறி பார்த்திங்கன்னா ரைஸ், சப்பாத்தி, தோசை, இட்லி, பரோட்டா எல்லாத்துக்கும் ஒரு சூப்பரான காம்பினேஷனாக இருக்கும். ரொம்ப சிம்பிளாக செய்யக்கூடிய எக் கறி மசாலா ரெடி. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.